இனிய வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ராஜேஷ் கிச்சனில் சேல் பண்ணுற சத்துமாவு குழம்பொடி பூவிகா ப்ராடக்ட் ஏதாவது வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா www.shoppingwithraji.in இந்த வெப்சைட்டில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். வெப்சைட்டோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆர்கே ஃபேமிலி விளாக்ஸ். இன்னைக்கு ஒரு விளாக் பார்க்க போகிறோம். விளாக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி கிட்ஸுக்கெல்லாம் ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் சொல்லணும். நம்ம சேனலில் நிறைய பேரண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த இன்ஃபர்மேஷன் உங்கள் கிட்ஸ்க்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். என் வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். எல்லோ கிளாஸ் அப்படின்றது குழந்தைங்க வந்து ஆன்லைன்ல ஹாபிஸ் கத்துக்கிறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம். இந்த ஆப் பாத்தீங்க அப்படின்னா ஆண்ட்ராய்டு iOS ரெண்டுலயுமே அவைலபிளா இருக்கு. இது வந்து ஒரு ஃப்ரீ ஆப் தான். நம்ம குழந்தைங்க வீட்டுல இருந்தபடியே ஆன்லைன்ல எந்த செலவும் இல்லாம அவங்களுக்கு பிடிச்சதை ஈஸியா கத்துக்க முடியும். இப்போ கொரோனா வந்து ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு. ஸோ குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே பாத்தீங்க அப்படின்னா ஆன்லைன் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு வேற ஏதாவது எக்ஸ்ட்ரா சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னா வெளியே அனுப்ப முடியாது. இந்த அப்ளிகேஷன் வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கும். பிளே ஸ்டோர்ல எல்லோ கிளாஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. இதுல நிறைய கிளாஸஸ் இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு யோகா, பாட்டு, டான்ஸ், ஆர்ட்ஸ் அண்ட் கிராஃப்ட், டிராயிங், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜிகே, மேக்ஸ், குக்கிங் கிளாஸஸ் கூட சொல்லி தராங்க. உங்க குழந்தைங்களுக்கு என்ன வேணும், எந்த கிளாஸ் அட்டன் பண்ணணும் அப்படின்றத நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். எந்த டைம்ல வந்து கிளாஸ் அட்டன் பண்ணணும் அப்படின்றதையும் நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். இதுல பாத்தீங்க அப்படின்னா வெல் ட்ரெயின்டு டீச்சர்ஸ் வந்து லைவ்ல கிளாஸ் எடுக்கிறாங்க. அதே மாதிரி செலிபிரிட்டிஸ்மே லைவ் கிளாஸஸ் எடுக்கிறாங்க. எல்லோ கிளாஸ் ஆப்ல கிட்டத்தட்ட 20 லட்சத்துக்கும் மேல ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஜாயின் பண்ணி அவங்களுக்கு வந்து பிடிச்சதை கத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லோ கிளாஸ்ல அப்பப்ப காம்படிஷனும் வைப்பாங்க. காம்படிஷன்ல வின் பண்றவங்களுக்கு ஆப்பிள் லேப்டாப், ஐபேட்னு கிஃப்டும் தருவாங்க. இப்ப ஜனவரி மாசத்துக்கான காம்படிஷன் நடந்துகிட்டு இருக்கு. இதுல பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல எல்லோ கிளாஸ் ஆப்போட டவுன்லோட் லிங்க் கொடுத்திருக்கேன். அந்த லிங்க் மூலமா டவுன்லோட் பண்ணி ஒரு கிளாஸ் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா காம்படிஷன்ல பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு எலிஜிபிள் ஆயிருவீங்க. எல்லோ கிளாஸ் அவங்களோட யூடியூப் சேனல்லையும் கிவ் அவே வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு குழந்தைங்க அவங்களோட திறமையை காட்டுற மாதிரி வீடியோ எடுத்து அனுப்பணும். இதோட டீடைல் எல்லாமே அவங்களோட யூடியூப் சேனல்ல போட்டிருக்காங்க. யூடியூப் சேனலோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். வேணும்ன்றவங்க செக் பண்ணி பாருங்க. இந்த கிவ் அவேல வின் பண்றவங்களுக்கு iPhone 13 வின் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எல்லோ கிளாஸோட டீடைல் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். வேணும்ன்றவங்க செக் பண்ணி பாருங்க. இந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். வாங்க இப்ப பிளாக் உள்ள போலாம். கால்லாம் குத்துது. பவர் இல்ல. ஆமா, வருமா? சூப்பர். வாஷிங் மிஷினை துடைக்கணும். இங்கே வா, நான் துடைக்கிறேன். மலை மாதிரி இருக்கு. உள்ள பாம்பு இருக்க போகுது பார்த்து. ஏன்டா பயன்படுத்துறேன். இன்னைக்கு 2 ரவுண்டையும் போட்டுருவோமா? நல்ல வெயில் அடிக்குது. ஆள் இல்ல. இல்லாதப்பயே நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்து வைக்கிறது தான் பெஸ்ட். என்னது இது? என்னது? அம்மா ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கியிருக்கு. ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் பிரைஸா? இதுதான் அம்மா நேத்து வாங்கிட்டு வந்த அவார்டு. டைமண்ட். டைமண்ட்ல அப்படி டைமண்ட் மாதிரி ஒரு கல்லு, அவ்வளவுதான். எடுத்துட்டு போய் பேங்க்ல வச்சிட போறான். டைமண்ட். இது என்னது? தங்கமா? இல்ல. அப்புறம் என்னது? பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. அந்த மாதிரி அதுக்கு எப்படி தங்க மாதிரி பெயிண்ட் அடிச்சிருக்காங்களோ அதுக்கு வைரம் மாதிரி பெயிண்ட் அடிச்சிருக்காங்க. நீ வாங்குறதெல்லாம் உன் ரூம்ல வச்சுக்கலாம். சரியா தங்கம்? நீயும் கண்மணியும் வாங்குறதெல்லாம் உங்க ரூம்ல, அம்மா வாங்குறது எல்லாம் எங்க ரூம்ல. அப்பா எதுவும் வாங்க மாட்டாரு. அதனால அப்பெல்லாம் எதுவும் வாங்க மாட்டாங்க. அப்பாவுக்கு அந்த அளவுக்கு அறிவு இல்ல, அப்பாவுக்கு அந்த அளவுக்கு திறமை இல்ல. அம்மா வாங்குறதெல்லாம் எங்க ரூம்ல வச்சுக்கிறோம். எல்லா பக்கமும் சொன்னா இது வாங்குறதுக்கு காரணம் என் புருஷன் தான், இது வாங்குறதுக்கு காரணம் என் புருஷன் தான், இது வாங்குறதுக்கு காரணம் என் புருஷன் தான் அப்படின்னு அப்பாவுக்கு ஒரு கிரெடிட் மட்டும் கொடுத்துடலாம். நீயும் அப்படியே சொல்லு. நீ யாரு கேட்டாலும் நீ வாங்குற பிரைஸ்க்குலாம் இதுக்கெல்லாம் காரணம்
காரணம் எங்க அப்பா தாங்க, இதுக்கெல்லாம் காரணம் எங்க அப்பா தாங்க அப்படின்னு சொல்லிடு. அப்பாவுக்கு ஒரு பேர். இந்த அங்க ஒன்று வந்திருக்கு பாரு. தங்க பாத்தியா? உனக்கா அவார்டு கண்மணிக்கு தான் அவார்டு உண்மையிலே. எங்க கொண்டு போகுது? Thank you. உனக்கு இது பிங்கி. அடுத்து இதுக்கு பேர் ஓவியா. ஓகே ஓவியா. நீ வை இப்ப. பிங்கியா? பிரீத்தி. ஓகே. உன் ஃப்ரெண்ட்ஸ் பேர் யாராவது யோசிச்சு வை. நீ ஏதாவது படத்தில் பார்த்த பேர் வை. திலீபனா. ஓகே ரைட்டு. இன்னொன்று ஃபர்கா ஃபாத்திமா. அடுத்து பேர் வச்சாதான் தொலைக்க மாட்டீங்க, அதனால தான் பேர் வைக்க சொல்கிறது. பேர் வைக்கணும், பத்திரமா பார்த்துக்கணும். குட்டி கயல். சரி வேற என்ன வைக்கிறது? ரோசி. ஓகே இப்போ பேர் சொல்லு, வரிசையா பேர் சொல்லு பார்க்கலாம். பிரீத்தி. ரோசி, பிரீத்தி, ரோசி, ஃபர்கா ஃபாத்திமா. சரி இது வந்து அப்போ திலீபனா ஃபர்கா ஃபாத்திமா. ஓகே அதுக்கு பேர் பாப்பா வச்சிருக்கிறதுக்கு ஒன்று பிங்கி, ஒன்று ஓவியா. ப்ளூ கலரில் இருக்கிறது ஓவியா. இப்போ இப்போ 2 நாள் கழிச்சு தலை தனியாக, கை தனியாக, கால் தனியாக நான் பார்த்தேன்னா அப்படிலாம் கிடையாது. நீங்கள் எது பார்த்தாலும் சரி அப்படி நான் பார்த்தேன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு வேற எதுவுமே வாங்கி தர மாட்டேன். ஓகேவா? வாங்கி கொடுக்கறது மட்டும் இல்லை, பத்திரமா வச்சுக்கணும், பத்திரமா சேஃபாக வச்சுக்கணும். பில்டிங் ஒர்க் முன்னாடி நடந்துட்டு இருக்கனால ஒரு வாரத்துக்கு மேலே துணி துவைக்கவே இல்லை, அப்படியே வச்சுருந்தோம். துவைக்கிறதுக்கு வந்து இடமும் இல்லை. வாஷிங் மிஷின் வச்சு நம்ம போட்டோம் அப்படின்னம்னா அவங்க வேலை பார்க்குறதுக்கு இடைஞ்சலாக இருக்கும் அப்படின்றனால போடவே இல்லை. இன்றைக்கி சண்டே, அவங்க எல்லோரும் வந்து வரலை அப்படின்றனால இன்றைக்கி ஒரே நாளில் எல்லாத்தையும் துவைச்சிடலாம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் துவைச்சி மடித்து வச்சுக்கிட்டு இருக்கேன். சண்டே என்னோடய வேலை இதுதான். காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் இந்த வேலை தான் நடந்துகிட்டு இருந்தது. மிஷினில் துணியை போட, அதை எடுத்து காய போட, காஞ்சதை எடுத்துகிட்டு வந்து மடித்து வைக்க, இப்படியே தான் ஓடிக்கிட்டு இருந்தது. கண்மணி குட் கேர்ள். குட் நைட். அப்பா குட் நைட் சொல்லிட்டு போய் இது மண்டே காலையில் எடுத்த வீடியோ. காலையில் எந்திரிச்சதும் வெயிட் செக் பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா January 5 பார்த்தேன், 70.4 kg இருந்தது. இன்றைக்கி வெயிட் செக் பண்ண போகிறேன். இதுக்கு இந்த 5 நாள்லையும் வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா சேம் வெயிட்லேயே தான் இருந்தது, அதனால தான் வீடியோவில் வந்து காட்டலை. இன்றைக்கி என்னோடய வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா 70.05 kg இருக்குது. என்னோட டார்கெட் வெயிட் 70 kg நான் அச்சீவ் பண்ணிட்டேன். இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு வாக்கிங்காக ஒரு கோட்டோ பண்ண முடியல, அதனால தான் வந்து 4-5 நாளைக்கு சேம் வெயிட்லேயே மெயின்டைன் ஆகுது. கமல், ஆட்கள் தேவை டெலிவரிக்கு. போறியா? துப்பாக்கி மாதிரியே இருக்கா? பழகிக்கலாம். நம்ம நாயை கடிச்சு இல்ல, அந்த நாயை சுட்டு கொள்ளணும், அதுக்காக வாங்கிட்டேன். எனக்கு தோசையும் போட தெரியாது. வெயிட்டா இருக்கா? கட்டிலுக்கு பிள்ளைங்க விழுந்துருதுல்ல, அது பெட்டுக்குள்ள விடுறதுக்கு. ஓகே, சரிங்க சரிங்க. நான் இனி வேலை செய்ய முடியாது, எனக்கு பசிக்குது, நான் சாப்பிடல.
போச்சா? இந்த இடத்துல தக்காளி வச்சிடணும். நமக்கு தேவையில்லைனா போகும்போது ஏற்றி விட்டுருவோம். ஓகேவா? இதுக்கு மேலேயும் விழுந்துச்சுங்கன்னா பார்ப்போம். கீழே தான் தூங்க வைக்கணும். மதியம் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி லஞ்ச் வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக செய்ய போகிறேன். கொஞ்சம் நிறைய பேத்துக்கு வந்து பிரியாணி பண்ணலாம் அப்படின்ட்டு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன், தக்காளி வந்து சாப்பரில் போட்டு எடுத்து வச்சுட்ருக்கேன். பிரியாணிக்கு ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, கொஞ்சமாக கல்பாசி, அதுக்கப்புறம் ஜாதிபத்திரி வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். அது நிறைய போட்டால் ஒரு மாதிரி கசக்கும்ன்றனால இதை பவுடர் பண்ணி எடுத்துக்கிறேன். பிரியாணி செய்கிறதுக்கு டவராவை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா சூடேறினதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் இது கூடவே தேவையான அளவு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 3லேருந்து 3.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் நெய் காஞ்சதும் தாளிக்கிறதுக்கு பிரிஞ்சி இலை, அது கூடவே கொஞ்சமாக பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டுட்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்ததை ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 5 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன். கூடவே 2 பச்சை மிளகா ஃப்ளேவருக்காக கட் பண்ணி வச்சுருந்தேன். எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் இதை வதக்கிக்கணும். அப்படின்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். மீடியம் சைஸ் தக்காளி 4 வந்து சாப்பரில் போட்டு எடுத்து வச்சுருந்தேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறமா தக்காளி போட்டிருக்கணும். நான் வந்து ஃபஸ்ட்டு தக்காளி போட்டனால இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசம் போய் தக்காளியும் நல்லா மசிகிற அளவுக்கு இதை நல்லா வதக்கி விட்றலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசம் போய் தக்காளியும் நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கொத்தமல்லி புதினா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். ஒருக்கா நல்லா கலந்துட்டு அரைச்சி வச்சுருக்க பிரியாணி மசாலாவை ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே தேவையான மசாலாவும் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கேற்ப 3 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அதே ஸ்பூனில் 3.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்ருங்க. மசாலாவோட பச்சை வாசம்லாம் போனதுக்கப்புறம் ஒரு பாக்கெட் தயிர் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். முன்னெல்லாம் பிரியாணி செய்யும் போது கப்பு கணக்கு இல்லாட்டி ஸ்பூன் கணக்கு வச்சு ஒவ்வொன்றும் அளந்து பண்ணுவேன். இப்போல்லாம் வந்து இந்த அளவுக்கு அரிசி எடுத்தோம் அப்படின்னம்னா இவ்வளோ இது வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு ஒரு மனக்கணக்கு வந்துருச்சு. தயிரை ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு சிக்கனை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் ஒருக்கா நல்லா கலந்துட்டு சிக்கன் வந்து தண்ணி விட்டு வேகிற வரைக்கும் இதை வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். இப்போ இதை மூடி வச்சு வேகட்டும். இப்போ சிக்கன் தண்ணி விட்டு வேக ஆரம்பிச்சிருக்கும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சிக்கன் வந்து தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேலே விட்டோம்னா அடி பிடிச்சிரும். ஸோ தண்ணி வந்து நம்ம அளந்து ஊற்றிக்கலாம். இந்த டம்ளரில் 10 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். நான் வந்து 18 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். நார்மல் சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருந்தேன். அதனால் 1 டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி கணக்கு வச்சுட்டு கடைசியாக 2 டம்ளர் வந்து கம்மியாக ஆட் பண்ணிக்கிறேன். சிக்கன் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு வேகும். தயிரும் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்றனால கரெக்டாக இருக்கும் இந்த அளவு. இன்றைக்கி பிரியாணி யாருக்காக பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா கட்டட வேலை செய்கிறவங்களுக்காக. ஒரு நாள் நான் என் கையால் பிரியாணி செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ட்டு பண்ணிட்டு இருக்கேன். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருந்தால் தான் அரிசி போட்டு வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். உப்பு பத்தாத மாதிரி இருந்தது, அதனால் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் ஒருக்க நல்லா கலந்துட்டு நல்லா கொதி வர வரைக்கும் இதை கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை கழுவி இதில் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் அரிசியை வந்து வடித்து ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ஒருக்கா நல்லா கலந்துட்டு இது வந்து நல்லா வெந்து வர்ற வரைக்கும் வேக வச்சுக்கலாம். அப்பப்போ வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வத்துற வரைக்கும் இதை வந்து வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஊற்றின தண்ணி எல்லாமே வத்திருச்சு. இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி தான் இருக்குது. அரிசியும் 3/4 வெந்துருச்சு. சிக்கன் வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தம் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். கடைசியாக கொஞ்சமாக ஒரு 1/2 எலுமிச்சம்பழம் மட்டும் புளிஞ்சு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். லெமன் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஒருக்கா நல்லா கலந்து விட்டுருங்க. அரிசி உடஞ்சிராமல் லைட்டாக கிளறி விட்டுட்டு இப்போ அதை தம் போட்டுடலாம். தம் போடுறதுக்கு மேலே வந்து ஒரு மூடி வச்சுட்டு இதுக்கு மேலே ஒரு வெயிட் எடுத்து வச்சிடலாம். மேலே ஒரு பெரிய வெயிட்டாக வைங்க. அப்படி இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுப்பை வந்து ஃபுல்லாக சிம்மில் வச்சுருக்கேன். ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிடலாம். 15 நிமிஷம் 20 நிமிஷம் கழிச்சு எடுத்தோம்னா பிரியாணி சூப்பரா ரெடி ஆயிரும். ஒரு நாள் எடுத்து எல்லாம் ரெடி பண்ணி ஒட்டரை அடிச்சு வைக்கிறதே அப்படா வைக்கிறது இருக்கு. அந்த மாதிரி இப்ப டெய்லி க்ளீன் பண்றதே நான் மொத்தமா விட்டு வச்சிருக்கேன். மொத்தமா க்ளீன் பண்ணிட்டு மொத்தமா படுக்க போறேன். மடியில 2 நாளைக்கு எல்லாம் சேர்ந்து கூட பண்ணலாம். லாஸ்ட் டைம்
சாப்பிட்லாம் எந்திரிங்க. தண்ணி எடு. காயத்ரி 2 பேத்துக்கு வேணாம், எனக்கு போட்டுரு. ஃபர்ஸ்ட் பிரியாணி நான் உங்களுக்கு கொண்டு போய் போட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன். ஆனா நம்ம வீட்ல ஃபர்ஸ்ட் பிரியாணி நான் தானே. ஃபர்ஸ்ட் பிரியாணி நான் தான். உங்களுக்கு அதெல்லாம் சரியான அளவுல இருக்காது. நீ கோச்சுக்காத தங்கமே, உனக்கு தான் பெஸ்ட் பிரியாணி. உதட்ட பிதுக்காத, வேண்டாம். ஒரே பிரியாணி தான். சரி அடிச்சுக்க. அடி பிரியாணி தான் டேஸ்டா இருக்கும். போதும். தங்கம், ஃபர்ஸ்ட் பிரியாணி விட அடி பிரியாணி தான் டேஸ்டா இருக்கும். ஐயோ, ஸ்மெல் நல்லா இருக்கு எனக்கு. ஸ்மெல் நல்லா இருக்கு. சிக்கன் மட்டும் போடு. அந்த அக்கா அப்படியே எனக்கு ஸ்மெல் வந்துச்சு பாப்பா. இந்த வை. இந்த ஓரத்துல வை. இந்த குழம்பு இந்த ஓரத்துல. அம்மா, எனக்கு நீ தந்தது சூப்பரா இருக்குமா? நான் செஞ்சது தான் சூப்பரா இருக்கு அடிக்கணும். ஆமாடி தங்கம், அம்மா செஞ்ச பிரியாணி செம்ம டேஸ்ட் அடிக்கணும். நாளாச்சு நான் பிரியாணி செஞ்சேன். அப்புறம் நாளைக்கு கழுவக்கூடாது. அழுக மாட்டேன். ஃபுல் டே வருது. ஈவினிங் கொரியர் போட்டு வரலான்னு கிளம்பிட்டோம். பொங்கலுக்கு வந்து இப்போ நிறைய ஆஃபர் போட்டிருக்கோம். பூவிகா ப்ராடக்ட், ஃபுட் ப்ராடக்ட் எல்லாத்துக்குமே வந்து ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணியிருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் ரேட் கம்மி பண்ணியிருக்கோம். ஆஃபர் டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்கள் இன்ஸ்டா பேஜ் ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நிறைய பேர் பழனிக்கு பாத யாத்திரை போய்கிட்டு இருக்காங்க. கோயிலில் வந்து அலோவ் பண்ணுறாங்களா அப்படின்னு சிலர் கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. தைப்பூச தண்ணிக்கு மட்டும்தான் கோயிலில் பக்தர்களுக்கு அலோவ்டு இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ பாத யாத்திரை நிறைய பேர் போயிட்டு தான் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு போன வருஷத்தை விட இந்த வருஷம் அதிகமாக தான் பாத யாத்திரை போய்கிட்டு இருக்காங்க. நார்மல் டேஸ்லேயே ஈவினிங் டைம் வந்து ரொம்ப டிராஃபிக்காக தான் இருக்கும். இப்போ பாத யாத்திரை போகிறனால ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது. கார்லாம் நிப்பாட்டுறதுக்கு பார்க்கிங்க்கு இடமே கிடைக்கல. ரொம்ப அவசரமாக ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருந்தது. அதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்கு போயிட்டு வாங்கின ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்து வைக்கணும். அவ்வளோதான், இந்த விளாக் இதோட முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.